பி நியூஸ் தமிழ் நாமக்கல் செய்தி. உலகையே ஆட்டிப்படைத்து வரும் கொரோனா வைரஸ் நோய் தொற்று தமிழகத்தில் தன் கோர முகத்தை காட்டியுள்ளது. நாடு முழுவதும் ஊரடங்கு வரும் 17ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ள நிலையில் வீட்டில் முடங்கி கிடக்கும் இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட பொதுமக்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இதனால் அவர்களுக்கிடையே பதட்டம், பயம், கோபம் உள்ளிட்ட உளவியல் பிரச்சனை அதிகரித்து வருகின்ற காரணத்தினால் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மனநல மருத்துவர் குணமணி பேட்டி கூறுகையில் என்னவென்றால், கொரோனா வைரஸ் நோய் தொற்று எப்போது முடியும் என்று சந்தேகத்துக்குரிய வகையில் உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சண்டை வருதல், குழந்தைகள் வெறுப்புத்தன்மை உணர்வு ஏற்படுதல், மன அழுத்தம் ஆகியவை ஊரடங்கு காலத்தில் அதிகரித்து வருகின்ற காரணத்தினால் தற்சமயம் மனநல ஆலோசனை பெறுவதற்கு வசதியாக 4 செல்போன் எண்களை தரப்பட்டுள்ளனர். பொதுமக்களுக்கு அந்த எண்ணை அழைத்தால் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகங்களை மனதில் தோன்றும் அத்தனை கேள்விகளுக்கு குறுகிய நேரத்தில் பதிலளிக்கின்றனர். தேவை உள்ள அனைத்து மக்களும் எவ்வித தயக்கமின்றி இதன் மூலம் இலவசமாக மனநல ஆலோசனை பெற்று பயனடையலாம். கடந்த மார்ச் 29ஆம் தேதி முதல் மொத்தம் 19 பேர் மனநல ஆலோசனை பெற்றுள்ளனர். இதில் குறிப்பாக 12 பேர் கொரோனா வைரஸ் அச்சம் தொடர்பாக மன ஆலோசனை பெற்றுள்ளனர் என்று குறிப்பிடத்தக்கது. அனைவரும் இதை பயன்படுத்தி தங்களது மன அழுத்தத்தை போக்கிக் கொள்ளுமாறு பி நியூஸ் தமிழ் கேட்டுக்கொள்கிறது. இப்போ உங்களுக்கு இருக்கிற பதட்டம் உங்களால சமாளிக்கக்கூடிய அளவில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இதை பண்ணவே முடியல, ரொம்ப படபடப்பு இருக்கு அப்படின்னா நீங்க நாமக்கல் ஜிஹெச் சொல்லுங்க. நல்லா தூங்குறீங்களா? தூக்கம் கொஞ்சம் சரியா வரல. பாதிக்கப்பட்டுருமோங்கிற பயத்தில் உள்ளவங்க. ஸோ அந்த பொதுமக்களுக்காக தான் இது பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு கால்ஸ் இப்போ ஒரு 1 மந்த்தாகவே 29/3 எங்களுக்கு கால்ஸ் வந்துருக்கு.